ஃபோனி புயல் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் தற்பொழுது சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் 870 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து தீவிர புயலாகவும் நாளை அதிதீவிர புயலாகவும் வலுப்பெறக்கூடும். இது வரும் மே மாதம் 1ஆம் தேதி வரை வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழகம் தெற்கு ஆந்திரா கரைக்கு அருகில் 300 கிலோமீட்டர் தொலைவு வரை வந்து பிறகு வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையில் நகர்ந்து செல்லக்கூடும். மழையை பொறுத்தவரையில் ஏப்ரல் 30 மற்றும் மே 1 ஆகிய தேதிகளில் வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். காற்றை பொறுத்தவரையில் வட தமிழக கடற்கரை பகுதிகளில் நாளை காலை பலத்த காற்றானது மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகங்களிலும் சமயங்களில் 60 கிலோமீட்டர் வேகத்திலும், நாளை மாலை மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகங்களிலும் சமயங்களில் 70 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். கடல் நிலையை பொறுத்தவரையில் ஏப்ரல் 30 மற்றும் மே 1 ஆகிய தேதிகளில் தென்மேற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் கடல் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். எனவே மீனவர்கள் தென்மேற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு ஏப்ரல் 29, 30 மற்றும் மே 1, 2 ஆகிய தேதிகளில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஆழ்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் மீனவர்கள் கரைக்கு உடனடியாக திரும்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஃபோனி புயல் தற்பொழுது தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் 870 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து தீவிர புயலாகவும் நாளை அதிதீவிர புயலாகவும் வலுப்பெறக்கூடும். இது வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழகம் தெற்கு ஆந்திர கரைக்கு அருகில் சுமார் 300 கிலோமீட்டர் தொலைவு வரை வரக்கூடும். மழையை பொறுத்தவரையில் ஏப்ரல் 30 மற்றும் மே 1 ஆகிய தேதிகளில் வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும். காற்றை பொறுத்தவரையில் வட தமிழகத்தின் கடலோர பகுதிகளில் நாளை காலையில் மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் சமயங்களில் 60 கிலோமீட்டர் வேகத்திலும், நாளை மாலை மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்திலும் மணிக்கு 70 கிலோமீட்டர் வேகத்திலும் சமயங்களில் பலத்த காற்று வீசக்கூடும். கடல் நிலையை பொறுத்தவரையில் தென்மேற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் ஏப்ரல் 30 மற்றும் 1 தேதிகளில் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். எனவே மீனவர்கள் தென்மேற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு ஏப்ரல் 29, 30 மற்றும் 1, 2 ஆகிய தேதிகளில் செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆழ்கடலில் இருக்கின்ற மீனவர்கள் கரைக்கு திரும்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.